காய்ஸ் இந்த பைக்கை பாருங்கள், என்ன பைக்குன்னு தெரியல, BMW தான் இருக்கும்னு நினைக்கல, ஹோண்டா காய்ஸ், ஹோண்டா. இந்த பைக் பேர் எனக்கு தெரியல, ஆனால் சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 80 ரொம்ப பெரிய சிசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி அந்த பாருங்கள் சீட்டு பாருங்கள் சாஞ்சிக்கிற மாதிரி, இங்கிட்டு ரைடர் சீட்லேயும் நல்லா சாஞ்சிக்கிற மாதிரி குஷனிங் கொடுத்துருக்காங்க, பின்னாடி பில்லியன்லேயும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்த தண்டியாக இருக்குது காய்ஸ். இது நீளமே என்ன கிட்டத்தட்ட எப்பா எவ்வளோ நீளம், எப்படி பார்த்தாலும் ஒரு 7 அடி நீளம் இருக்கும் போல இருக்குது. 7 அடி 7.5 அடி நீளம் இருக்கும். செம்ம ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது, பெருசாக இருக்குது, ஒரு அரக்கன் நிற்கிற மாதிரியே இருக்குது. துபாயில் இப்போ தான் இந்த பைக்கை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அந்த ஹோண்டா. இது பேர் என்னன்னு தெரில. உங்களுக்கு இந்த பைக்கோட நேம் தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், இல்லைனா இருங்க நானே படித்து பார்த்து சொல்கிறேன். கோல்டு விங்ஸ் பைக்கோட பேர், கோல்டு விங்க்கா. சூப்பராக இருக்குது காய்ஸ். இதோட அகலத்தை பாருங்களேன், அகலமே 3 அடி இருக்கும் போல இருக்கு. இந்த பைக்கை நான் இப்போ தான் காய்ஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஏன்னா நம்ம இந்தியாவிலேயே நான் பார்த்தது கிடையாது, ஆனால் இங்கே வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.